ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் உங்களுக்கு வந்து ஒரு வேலை நடக்கணும்னா அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதை வந்து எப்படி ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும், என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்ற எந்த விஷயமுமே தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு பேங்க்குக்கே நீங்கள் போகிறீங்கன்னா, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா என்னென்ன ப்ரூஃப் கொண்டு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. பேன் கார்டை கொண்டு போகணுமா, ஆதார் கார்டு கொண்டு போகணுமா, அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் வேறு நம்பர் தப்பாக இருக்கே, அது இதை கொண்டு போகலாமா, ரேஷன் கார்டு கொண்டு போகணுமா, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு எத்தனை ஃபோட்டோ கொண்டு போகணும், எவ்வளவு அமௌண்ட் கொண்டு போகணும், ஒவ்வொரு பேங்க்கில் ஒவ்வொரு மாதிரி இருக்குமே. நம்ம இந்த பேங்க் அப்புறம் அங்கே போய்கிட்டு ஐயோ நம்ம இந்த ப்ரூஃபை கொண்டு வராமல் விட்டுட்டோமே, ஐயோ பாஸ்போர்ட் கேட்குறாங்களே, ஐயோ இப்படி இப்படி நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கே போனால் என்னென்ன ப்ரூஃப் கொண்டு போகணும், ஒரு ரேஷன் கார்டு புது ரேஷன் கார்டு வாங்கினா என்னென்ன ப்ரூஃப், பர்த் சர்டிஃபிகேட் வாங்க, டெத் சர்டிஃபிகேட் வாங்க, ஜாதி சான்றிதழ் வாங்க. திடீர்னு நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது உங்கள் சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போயிருக்கலாம். இப்போ கஜா புயலில் வந்து நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் வந்து காணாமல் போச்சு. அப்போ அந்த மாதிரி காணாமல் போன சர்டிஃபிகேட் வந்து புதுசாக எப்படி வாங்குறது, தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட்ஸை எப்படி வாங்குறது, அப்புறம் பட்டால ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, புது பாஸ்போர்ட் எப்படி வாங்குறது, அது போக உங்களுக்கு வந்து ஹோம் லோன் எப்படி வாங்குறது, வாரிசு சான்றிதழ் எப்படி வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த ஒரு புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தோட பேர் வந்து எப்படி, இதை வந்து புதிய தலைமுறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து எழுதினவங்க வந்து இவள் பாரதி. இந்த புத்தகம் வந்து 160 பக்கங்கள் கொண்டது. இது வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. மதுரையில் வந்து நற்றினை புக் சென்டரில் வாங்கிக்கலாம். அதுபோக நீங்கள் நிறைய வெப்சைட்டில் எப்படி இவள் பாரதி அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா, கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா விதமான வெப்சைட்ஸ் வரும். அதுலேருந்து நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தோட விலை வந்து 150. இதில் வந்து உங்களுக்கு வந்து பல விதமான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா எந்த வித ஐயமும் வேணாம். அந்த புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகும்போதே இல்லை ஒரு பேங்க் இதுக்கு போகும்போதே நீங்கள் வந்து என்னென்ன ப்ரூஃப் கொண்டு போகணும், அது என்னென்ன ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணும், எதாவது ஒரிஜினல் கொண்டு போகணும், எதாவது நகல் எடுத்து அதாவது ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு போகணும், என்னென்ன ப்ரூஃப் வேணும் ஒரு இது வேலைக்கு, அது எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், எந்த வெப்சைட்டில் அப்லோடு பண்ணணும், ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட பேசணும், அது மாதிரி எல்லாமே விலாவாரியாக கொடுத்துருக்காங்க இந்த புத்தகத்தில். இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா. இதில் வந்து ஆதார் கார்டு வாங்குறது எப்படி. இப்போ வந்து நீங்கள் ஆதார் கார்டு எடுக்கிறப்ப உங்களுக்கு எதாவது பிரச்சனை வந்துருக்கலாம், நீங்கள் வீட்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ ஆதார் கார்டு எடுக்கணும்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே உங்கள் வீட்டில் சிஸ்டம் இருக்கும், அதாவது கம்ப்யூட்டர் இருக்கும், நெட் கனெக்ஷன் இருக்கும், மொபைலில் நெட் கனெக்ஷன் இருக்கும், அதிலே எல்லா ஆதார் கூடிய வேலைகளும் பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த விஷயத்துக்காண்டி ஒரு ப்ரௌசிங் சென்டரையோ இல்லை ஒரு இன்டர்நெட் சென்டரையோ இல்லை ஒரு இ சேவை மையத்தையோ தேடி அலைய வேண்டியது இருக்கும். நீங்கள் வீட்டிலே இருந்து பண்ண வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களுக்குமே ஒரு இன்னொரு நபரை வந்து நீங்கள் நாட வேண்டியிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஆதார் கார்டை வந்து பேன் கார்டோட இணைக்க சொன்னாங்க. அது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே உங்கள் மொபைல்லையே ஈஸியாக ஆதார் கார்டு பேன் கார்டு அந்த நம்பர் கொடுத்து நீங்கள் ஈஸியாக இணைச்சிக்கலாம். அதுக்கு எந்த வித காசும் செலவு பண்ண போகிறதில்ல. ஏன்னா நெட் கனெக்ஷனும் உங்களுக்கு 3 மாதத்துக்கு சேர்த்து ஒரு பேக்காக போட்டுக்கிறாங்க ஒவ்வொரு கம்பெனியும். அதனால் உங்களுக்கு நெட் கனெக்ஷனுக்கும் அந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை. இதுக்கு 50 ரூபா 100 ரூபா வெளியில் வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து மற்றவங்களோட வாழ்வாதாரத்தை இது பண்ணுறதுக்காண்டி நான் சொல்லலை. உங்கள் வேலையை நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதுவும் செலவு அதிகமாகிடக்கூடாது, உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக நீங்கள் பணத்தை செலவு பண்ணக்கூடாது, ஒரு அடிப்படையான விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடாதுன்றதுக்காண்டி சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஆதார் கார்டு எப்படி வாங்கணும் அப்படின்னு இருக்குது. அதுபோக பேன் கார்டு எப்படி வாங்குறது, பேன் கார்டை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். வெளியில் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா 200 ரூபா 300 ரூபா அப்படி கேட்பாங்க. ஒரு வாரத்தில் எடுத்து தந்துடுவோம், 4 நாளில் எடுத்து தந்துடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேன் கார்டு வந்து எப்பயுமே ஒரு வாரத்துலேயோ 4 நாள்லேயோ வந்தால் அது உங்களுக்கு டூப்ளிகேட்டு வெறும் நம்பர் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஒரிஜினல் பேன் கார்டாக உங்களுக்கு கிடைக்காது. ஒரிஜினல் பேன் கார்டு வேணும்னா 15லேருந்து 30 நாளுக்குள்ளே வந்தால் தான் உங்களுக்கு ஒரிஜினல் பேன் கார்டு கிடைக்கும். அதாவது ஒரிஜினலாகவே உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த கார்டாகவே உங்களுக்கு வந்துருக்கும். இல்லைனா ஜெராக்ஸ் எடுத்து லேமினேஷன் பண்ணி கொடுப்பாங்க, ஓகே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டர் ஐடி வாங்குறது எப்படி. இப்போ ஓட்டர் ஐடி வந்து மிஸ் ஆகிருக்கலாம். ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க, அடுத்த தடவை ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஓட்டு ஸ்லிப்பை வச்சு கொடுத்துருப்பீங்க. ஒரு லோன் எடுக்கணும், இப்போ ஹவுசிங் லோன் எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. என்ன தான் இருப்பிட சான்றிதழ் இருந்தாலும் ஆதார் கார்டு எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஓட்டர் ஐடின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு லோன் போடணும், ப்ரைவேட் பேங்க்ஸில் லோன் போடணும்னாலும் முக்கியமாக ஏதாவது வேறு ஒரு ப்ரூஃப் இல்லை, ஒருவேளை பாஸ்போர்ட் உங்கள்கிட்ட இல்லை, ஆதார் கார்டு இல்லைன்னா அந்த ஓட்டர் ஐடி தான் உங்களுக்கு உரிய ப்ரூஃபே. அதனால் ஓட்டர் ஐடி ரொம்ப முக்கியம். அது எடுக்கிறது. புதுசாக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து அவங்களோட பேரை வந்து பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் அவங்கவுங்க அந்த பொண்ணும் கணவன் மனைவியும் அவங்களோட குடும்பத்தில் உள்ள
ரேஷன் கார்டுலேருந்து அந்த ஸ்மார்ட் கார்டுலேருந்து பேரை நீக்கிட்டு புது ரேஷன் கார்டு எடுக்கிறது எப்படி, என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கணும், அதெல்லாம் இந்த குடும்ப அட்டை பெறுவது எப்படி, வாரிசு சான்றிதழ் பெறுவது எப்படி, பாஸ்போர்ட் வாங்குறது எப்படி, அப்புறம் உங்கள் ஃபோனுக்கு வந்து தேவையில்லாத அழைப்பு வரும். அதாவது இப்போ தேவையில்லாமல் ராங் கால்ஸ் நிறையா வந்துகிட்டு இருக்கும். கம்பெனிலேருந்து நிறையா கால்ஸ், பேங்க்ஸ்லேருந்து கிரெடிட் கார்டு வாங்கிக்கிறீங்களா, மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்லேருந்து இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம், அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கிறீங்களா, அந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் கால்ஸ் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ எனக்கு வந்து எஸ்பிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும். ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து கால் பண்ணி, சார் நாங்கள் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து உங்களுக்கு கிரெடிட் கார்டு வேணுமா அப்படின்னு நம்மகிட்ட கேட்பாங்க. ஏங்க நான் எஸ்பிஐ பேங்க்கில் வச்சுருக்கேன், நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து கேட்குறீங்க, எனக்கு ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட்டே இல்லைங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இருந்தாலும் பரவாயில்ல சார், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நாங்கள் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் சார். இந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம ஏதாவது வேலையில் இருப்போம், அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி பார்க்குறதுக்கு கம்பெனி கால் மாதிரி இருக்காது. அதனால் அந்த மாதிரி கால்ஸ் அப்படிலாம் எப்படி இது பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது, ஆர்டிஐ விண்ணப்பம். ஆர்டிஐனா ரைட்ஸ் ஃபார் இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம். எப்படி ஒரு அரசாங்க நிறுவனத்தில் வந்து ஒரு முறைகேடான விஷயம் நடந்திருக்கு, இல்லை ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம் நடந்திருக்கு, இல்லை அதில் நம்மளுக்கு வந்து பாதிப்பு இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலயமா அந்த கம்பெனி, அந்த நிறுவனத்தோட, அந்த அரசு நிறுவனத்தோட செய்தி தொடர்பாளர், தகவல் தொடர்பு அதிகாரிகிட்ட வந்து நம்ம முறையிட்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வாங்குறது தான் தகவல் தொடர்பு இது. ஓகே, தகவல் அறியும் உரிமை சட்டம், சாரி. அதுக்கப்புறம் வில்லங்க சான்று வாங்குறது, நுகர்வோர் மன்றத்தில் புகார் அளிப்பது. எப்படி இப்போ வந்து ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்கியிருப்போம், அது வந்து தப்பான ப்ராடக்டாக இருக்கும், யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தெரியாது. கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணி கேட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. சில கஸ்டமர் கேரில் வந்து கால்ஸே கிடைக்காது, நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணிட்டு இருப்பீங்க, எடுக்கவே மாட்டாங்க, சில இது ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நுகர்வோர் மன்றத்தில் எப்படி புகார் அளிக்கிறது, உடல் தானம் செய்வது எப்படி, வங்கி கணக்கு துவங்குவது எப்படி, பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, மருத்துவ காப்பீட்டுக்கு விண்ணப்பிப்பது எப்படி, மெடிக்ளைம் பண்ணுறது. அதுக்கப்புறம் பேர் மாற்றம் செய்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேர் கொடுத்துருப்பீங்க, சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இருக்கும், ஜாதி சான்றில் வேறு பேர் போட்டு பிரிண்ட் ஆகி வந்திருக்கும், இல்லை ஆதார் கார்டில் வேறு பேரில் பிரிண்ட் ஆகிருக்கும். அது நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஒரு லோன் போடுறப்பையோ இல்லை ஏதோ ஒரு செக்கோ ஏதோ ஒன்று நீங்கள் கொடுக்கும்போதோ அதில் பேர் மாறி இருந்துச்சுன்னா அதனால நிறையா ப்ராப்ளங்கள் வரும். அதனால் பேர் மாற்றுறது எப்படி, கெஜெட்டில் போய் நீங்கள் எப்படி அந்த மாநகராட்சியில் போய் நீங்கள் அந்த இதில் கொடுத்து எப்படி பேரை மாற்றுறது, கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் போய் கொடுத்து நீங்கள் எப்படி உங்கள் ப்ரூஃபில் உள்ள எல்லா பேருமே, இப்போ என் பேர் மாணிக்கராஜானா MANICKAக்கு பதிலாக KKன்னு இருக்குது. இப்போ நான் ஓட்டர் ஐடி வந்து என் ஓட்டர் ஐடி மிஸ் ஆயிடுச்சு, நான் ஓட்டர் ஐடி வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் கொடுக்குறேன், என் இன்சியில் வந்து இது பேர் வந்து CKA தாங்க, KKன்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறேன். அவங்க ஓட்டர் ஐடி நீங்கள் வாங்கும்போது KKன்னு போட்டு தான் ஓட்டர் ஐடி வாங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி இன்னொரோட அந்த இதுக்கு ஒரு எழுதி கொடுத்து KKA இருக்கிறத CKA மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க பண்ண தப்புக்கு நம்ம ஓயாமல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போய் அலைஞ்சிக்கிறத, விஷயமே தெரியாமல் ஓயாமல் அலைகிறதுக்கு ஒரே ஒரு தடவை போனோம்னா நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துக்கலாம். அதுக்கு தான் இந்த புக்கு வேணும். அதுக்கப்புறம் வாடகை வீட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது. வாடகை வந்து இப்போ வந்து 5000 ரூபா வாடகை சொல்லியிருப்பாங்க, ஒரு மாதம் 2 மாதம் வச்சு 5500 கொடுங்க. அப்புறம் இந்த மெயின்டைன் பண்ணாமல் இருப்பாங்க, அதுக்கு வந்து நீங்களே மெயின்டைன் பண்ணிக்கங்க, நான் கடைசி தரோம், அந்த மாதிரி நிறையா சொல்லிட்டு கடைசி தராமல் இருப்பாங்க. அப்புறம் வாடகை வாங்கினதுக்கு பில்லு கொடுக்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்வு காண்பது அப்படின்றது இந்த புக்கில் விலாவரியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மின் இணைப்பு, EB கனெக்ஷன் எப்படி வாங்குறது, திருமணத்தை பதிவு செய்கிறது, எப்படி திருமணத்தை பதிவு செய்கிறது, இப்போ வந்து நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, என்னென்ன ப்ரூஃப் கொண்டு போகணும் அது எல்லாமே இதில் கொடுத்துருக்கு. அப்புறம் பிறப்பு இறப்பு சான்றிதழ், டெத் சர்டிஃபிகேட்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஓகே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். நீங்கள் ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கெலாம் போகிறதுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். நீங்கள் வந்து ஜாதி அல்லாதவரும் கூட சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஓகேவா, வேறு ஜாதி போட்டுலாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. ஜாதி எல்லாரும் போடுறதுக்கு இப்போ நிறைய வந்திருக்கு, அதனால் ஜாதி எல்லாரும் வாங்கிக்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இல்லை ஜாதி வேணாம் நம்ம நினச்சாலும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும், வேறு வழி இல்லை, அது இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் பள்ளி கல்லூரி சான்றிதழ்கள் தொலைந்தால், அதான் காலேஜ் ஸ்கூல் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது தொலைஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் எப்படி வாங்குறது, அது எல்லாமே இதில் இருக்குது. அப்புறம் பத்திரப்பதிவு, எப்படி பத்திரப்பதிவு செய்கிறது, அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, என்னென்ன ப்ரூஃப் கொண்டு போகணும், யார் யார் கையெழுத்து போடணும், அதில் எப்படி என்னென்ன பிரச்சனைகள் வரும் எல்லாமே அதில் இருக்குது. பட்டா பேர் மாற்றம் செய்வது, இப்போ ஒரு பட்டா இருக்கும், இப்போ உங்கள் தாத்தாவோட பேரில் யார் பேர்லேயோ பட்டா இருக்குது, அவர் வந்து விவசாய கடன், அப்புறம் நகை கடன், இப்போ வெளியில் வந்து நீங்கள் நகை கடன் வச்சிங்கன்னா 2 ரூபா 3 ரூபா 1 ரூபா வரைக்கும் வட்டி போடுவாங்க. இப்போ நகை கடனில் வச்சிங்கன்னா 35 பைசா 45 பைசா மானியத்தில் கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து நகை கடன் வைக்கணும்னா உங்களுக்கு உங்கள் பேரில் நிலம் இருக்கணும், அது பட்டா நிலமாக இருக்கணும். அப்போ உங்கள் தாத்தா பேரில் இருக்குது, அவங்க தாத்தா இல்லாதப்ப இல்லை
அவர் வந்து என்னால் விவசாயம் பண்ண முடியாது நீ வச்சுக்கப்பான்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தாலும் அவர் பேரில் இருக்கிறத உங்கள் பேருக்கு மாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் கூட்டுறவு வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நீங்கள் அது மூலியமாக நிலம் வாங்கிக்கலாம். இது நிலம் லோன் வாங்கிக்கலாம். நீ நகைக்கடன் வச்சு லோன் வாங்கிக்கலாம். அப்போ உங்களுக்கு 35 பைசா 40 பைசா மானியத்திலே உங்களுக்கு இது கிடைக்கும். அது போக தவணை முறையில் வீட்டு வாங்குறது எப்படி, லோனில் ஹவுசிங் லோன் வாங்குறது, அப்புறம் புது வீடு வாங்குறது எப்படி, சிறு தொழில் பதிவு செய்யுது எப்படி, இந்த எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டு, அப்புறம் இந்த எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் ஒரு நிறுவனத்தை எப்படி பதிவு செய்கிறது, உத்தியோக ஆதார், எம்எஸ்எம்இ, இது மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்ஸும் எப்படி வாங்குறதுன்னு இதில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஆவணங்களை முகவர், அதான் அந்த ஓட்டர் ஐடியில், லைசன்ஸில், பாஸ்போர்ட்டில், சர்டிஃபிகேட்ஸில் எப்படி பேர் மாற்றுறது, அப்புறம் மீனவர்களுக்கான சலுகைகள் பெறுதல், அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கான சலுகைகள், திருமண நிதியுதவி, 10th முடிச்சவங்க, +2 முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு அது சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணால் அதுக்கு வந்து நிதியுதவி மாதிரி கொடுப்பாங்க. உங்களுக்கு 15,000 20,000 25,000 அந்த மாதிரி கொடுப்பாங்க ஒவ்வொருத்தவங்களோட கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகள் பெறுவது. இப்போ நிறைய பேர் இருப்பாங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இப்போ இந்த குவாரண்டைன் காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாரை போய் பார்த்து எப்படி நிதியுதவி பெறுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அதுக்கு வந்து எல்லா விதமான டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டு குடிநீர் வடிகால் இணைப்பு பெற, அதாவது உங்களுக்கு வந்து வாட்டர் கனெக்ஷன் பெறுறது எப்படி, அதாவது குடிநீருக்கு எப்படி கனெக்ஷன் வாங்குறது, புது கனெக்ஷன் வாங்குறது, மாநகராட்சி தண்ணியிலேருந்து எப்படி நீங்கள் குடிநீர் கனெக்ஷன் வாங்குறது, அது போக பாதாள சாக்கடை இணைப்பு அது எப்படி வாங்குறது, அது எல்லாமே இதில் இருக்குது. அப்புறம் முதியோர் ஆதரவற்றோருக்கும் முதியோருக்கு எப்படி முதியோர் பணம் எப்படி வாங்குறது, அது எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் எப்படி ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணணும் எல்லாமே இதில் கொடுத்துருக்கு. அது போக பெண் குழந்தைகளுக்கான உதவி. இப்போ வந்து பெண் குழந்தைகளை வந்து நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண் குழந்தைகளை வந்து நிறையா இந்த பெண் சிசு கொலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப தவறான செயல். ஆண் குழந்தைகளுக்கு எந்த ஒரு மதிப்பு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கும் அதே அளவு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா எப்படி நம்ம வந்து வீட்டில் விநாயகர் முருகன் கும்பிட்றோமோ அதே மாதிரி தான் சரஸ்வதி காளி தேவி எல்லாத்தையும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சரஸ்வதி லட்சுமி எல்லாரையும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். லட்சுமி அம்மாவை பார்த்துட்டு சாமி எனக்கு காசு பணம்லாம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, ஆனால் வீட்டுக்கு வர வேண்டிய லட்சுமியை வந்து கருவிலையை கிடைக்கக்கூடாது. அதை வந்து குப்பையிலையும் இதுலையும் போட்டு வீசக்கூடாது. உங்கள் வீட்டில் எப்படி சாமியை நீங்கள் கும்பிட்றீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளையும் நீங்கள் காப்பாற்றணும். அவங்களுக்கு எப்படி அந்த குழந்தைகளுக்குரிய உதவித்தொகை எல்லாமே இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு 5 வயசு 4 வயசுலேருந்தே நீங்கள் ஒரு உதவித்தொகை பணம் மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் அவங்க கல்யாணத்துக்கு எல்லா பேரும் பெண் குழந்தைகள் பெற்றுட்டு ஐயோ அதுக்கு ரொம்ப நகை போட்டு கல்யாணம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி பயத்தில் தானே பெண் குழந்தைகளை கொள்றீங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், கவர்மெண்ட்டே எல்லாமே பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டு அவங்களுக்கு ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டு போட்டு வச்சிங்கன்னா நிறையா ஸ்கீம்ஸ் நிறையா இருக்குது. செல்வ மகள் திட்டம்னு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. அது போக நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா அவங்க ஒரு 20 வயசு 25 வயசில் கல்யாணம் பண்ணுங்க. சும்மா 15 17 வயசு 18 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுட்றீங்க. 16 வயசுலேயே குழந்தை திருமணம் மாதிரி குறைஞ்சது ஒரு 20 வயசு 25 வயசுலேயே அது 20 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கூட கல்யாணம் பண்ணி வைங்க. ஒரு டிகிரி வரைக்குமாதிரி படிச்சுட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அப்போ தான் நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களுக்கு அந்த டிகிரியாவது இருக்கும், அதை வச்சு அவங்க காப்பாற்றிக்குவாங்க. ஓகேவா? அது போக அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் போட்டிங்கன்னா அது ஃபியூச்சரில் ஒரு 20 வருஷம் 25 வருஷம் கழிச்சு நீங்கள் அவங்களுக்கு பண்ணும்போது 5 வயசில் போட்டு 15 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவங்களுக்கு அது போலீஸ் தான் அவங்களை பிடிச்சிட்டு போயிடும். ஓகேவா? அது சட்டப்படி தப்பு. நீங்கள் வந்து ஒரு 25 வயசில் அமௌண்ட்டை போட்டு 20 வருஷம் கழிச்சு எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். அதை வச்சு ஈஸியாக நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதுபோல் சொத்தின் மதிப்பை கணக்கிடுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு எலெக்ஷன் நிற்கிறீங்க, ஊராட்சி மன்ற தேர்தலோ இல்லை ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனோ எதுக்கோ நிற்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண போகிறீங்க, புதுசாக இன்கம் டேக்ஸ் இப்போ தான் ஃபைல் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி நிறையா டீட்டெயிலுக்கு வந்து உங்கள் சொத்தோட மதிப்பை கணக்கிடுவாங்க. அசையும் சொத்து அசையா சொத்து. அசையும் சொத்துனா அந்த நிலம் வீடு அந்த மாதிரி இருக்குது. அசையா சொத்து. அசையும் சொத்துனா அந்த பஸ்ஸு கார் ஏதாவது வச்சுருந்தீங்க, பைக் வச்சுருக்கீங்கன்னா அதை பற்றின மொத்த கணக்கீடையும் எடுக்கிறது. அது வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. சொத்தின் மதிப்பை கணக்கிடுது. இதில் 35 வகையான அரசு சம்பந்தமான நிறுவனங்களுக்கு எப்படி போய் எப்படி நம்மளோட தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டுன்றது இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை வந்து நீங்கள் இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் நிறைய வெப்சைட்ஸில் வாங்கிக்கலாம். இப்போ இருக்கிற நேரமில் வெப்சைட்ஸில் வாங்குறது நல்லது. நேரடியாக போய் வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா நூலுலகம், அப்புறம் bookman.com, அப்புறம் காமன் மேன் அப்படின்னு சொல்லி நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது. காமன் ஃபோக்ஸ்ன்ற ஒரு வெப்சைட் இருக்குது. அதுபோக நீங்கள் புதிய தலைமுறை வெப்சைட்டு, புதிய தலைமுறை பப்ளிகேஷன்ஸ், புதிய தலைமுறை பதிப்பகம் வெப்சைட்டில் போய் நீங்கள் கூட இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். கூகுளில் வந்து எப்படி அப்படின்னு போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டு இவள் பாரதி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த புக்கு எந்தெந்த வெப்சைட்ஸில் கிடைக்குன்னு லிங்க் வந்துடும். அதில் எந்த லிங்க் வேணாலும் நீங்கள் கிளிக் பண்ணி போயிட்டு நீங்கள் அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில்
இந்த புத்தகத்தை எந்த வெப்சைட்டில் வாங்கலாம்னு சொல்லி லிங்க் ஒரு 2-3 லிங்க் கொடுக்குறேன். அது நீங்கள் அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் புக்கை வாங்கிக்கோங்க. இந்த புக்கு வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். எல்லா பேர் வீட்லையும் இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதை பார்த்து நீங்கள் பயனுள்ளதாக ஆக்கிக்கோங்க. இது போல் பல பயனுள்ள தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? முன்னாடியே சொல்லிக்கிறது கடைசி சொல்கிறேன். வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? தேங்க்யூ.